ஏய் பண்றாங்க சதி இல்லை போற நானே பிடிச்சிக்கானே பேசிக்கான நீங்க என்ன ஓகே நான் போனேன் கதையே இல்லையடா கதையே தான்டா கதையே இல்லை கதையே நல்லா இல்லை எங்கேயா மாஸ்க் காட்டிட்டாங்க அவர் ரஜினியே மாஸ்க் காட்டிட்டாங்க அவங்க மாஸ்க் காட்டிட்டாங்க அவர் ஆக்ஷன் மாஸ்க் காட்டிட்டாங்க அதுதான் கதை அந்த நிச்சயமாக அவன் பயணத்து விக்ரம் படம் பார்த்தாங்க அதேதான் டாப் விக்ரம் கான்செப்ட் நான் காமிக்கிறேன் அதுல என்னடா இந்த கான்செப்ட் ஆமா எவ்வளோ பண்ணுறாங்க ஏன் நல்லது சொல்லலாம் அவன் நல்லது சொல்லலாம் மொத்த விட்டுண்டா கரெக்டாக எப்போ தெரியுமா போனோம் ரஜினி இல்லைன்னா அவன் ஃபோனு சார்ஜ் கொடுத்துறான் ரஜினி கொஞ்சம் யாருன்னு கொஞ்சம் இருந்துச்சு யாரு கேரக்டன்சி முன்னாடி விஷயம் இருக்குதா அது முன்னாடி இருக்குதா அவன் பையன் சொல்லுவான் இல்லை படிச்சு அவனை சாவடிப்பான் உள்ள அந்த இதுவில் போட்டு சுத்தியை தூக்கி அடிப்பான் காலேஜில் போய் பண்ணி வீட்டு ஏன் இவ்வளோ சீக்கிரம் போனீங்களோ மெட்ரோவில் போகும்போது எடிட் பண்ணிருக்காங்க டீ கடி போயிட்டு 2 கூட எடுத்து போயிருக்காங்க ஃபோன் இல்லை ஐட்டா அதான் மீன் வந்து ஒரு ஃபோன் வாங்கி வந்தவங்களே விட்டுவா போல ஃபோன் பண்ண மீன் வந்தா நவீன் தான் வச்ச போறேன் எத்த மாதிரி வந்தாங்க ஃபோன் அதில் கொடுத்துறேன் ஃபோன் அடிக்க போல எடுத்துறேன் பார்க்கவே இல்லை இவரு வந்துட்டாரு அதுக்குள்ள இவர் நின்று 2 பேரும் போன் கேட்கும் போது எனக்கே தெரியும் நானே வீடியோ எடுத்துக்க மாட்டேன் கவி ஃபுல் வீடியோ எடுக்க போறாங்க நம்ப மாட்டான்டா மிக டீ கடிக்கணும் நல்லா
இல்லை ஒரு மீனே இருக்கும். ஒரு சைடு ஃபுல்லாகவே வேணுமா? சரி. அது சேடு கடை தானே, அங்கேயே கூட வைக்கலாம்ல. அதெல்லாம் சொல்றேன், அங்கெல்லாம் வைக்கலான்றேன். நீ பொருள் அவங்க கிட்ட போட்டுட்டா எவ்வளோ சொல்லுவாங்க? வாங்க ட்ரீட் வைக்கணும். அது ஒரு ரூல்ஸ். 1200 வச்சான் வச்சான். 3000 ரூபாய்க்கு 1200 வச்சான். வீட்டில் இருந்தால் 2000 எக்ஸ்ட்ரா. வீட்டில் இருந்தால் 2000 வீட்டில் எக்ஸ்ட்ரா. சும்மா அதே மாதிரி எடுத்துமா? கடையை மட்டும் அதே மாதிரி எடுத்துமா? ஒன் சைடு மட்டும் போதுமா? சரி, அதுதான் கடை. அதுக்கு இந்த மாதிரி 2-3 எடுத்துக்கலாம் நம்ம. கட் பண்ணுமா? இது என்ன பண்ணுமா? சொல்லுங்க, கலர் இருக்கா? ஆமாம், சரிங்க சரிங்க. யாருண்ணா வரா? சரி, உங்களுக்கு போடுறேன். அது ஏன் 2 சைடு வேஸ்ட் பண்ணணும்? ஓகே ஓகே ஓகே. தொண்டைக்கு முள்ளு ஒரு முள்ளை வெட்டிட்டு நீயா பேச்சுலர் பசங்க கூட கூடுற, அப்புறம் என்ன வேலை கீழே எல்லாம் பேசிக்கிறேன். என்ன பழக்கம் உனக்கு? இது நாங்கெல்லாம் எப்படி இருப்பேன்? லாஸ்டா மீன். ஆமா, சாப்பிட்டுட்டு எடுத்துருந்த காலையை கட் பண்ணிட்டோம். பேச்சுலர் பசங்க சீக்கிரமா சம்பாதிக்காங்க, பார்த்துப்பாங்க. இன்னும் இது ஃபுல்லா வேலை தான். 4000 ட்ரெஸ்ஸா, தற்காலி மாலையா, நேற்று பட்ட காலைக்கு நான் ஒரு மாதம் உழைக்கணும். 2 பக்கம் முள்ளு இருக்காது. சரிங்களா? நானும் அதேதான். மினிமம் பேலன்ஸ் நீ சொல்ற 3000 ரூபாய் சேர்த்து வச்சான்ட்டு. மினிமம் பேலன்ஸ்ல இருந்து நான் எடுத்து கொடுத்த காசு 2 அக்கௌண்ட்ல இருந்து 1000 ரூபாய் எடுத்து யாருக்கே காசு 1000 ரூபாய். அந்த காசு நான் எப்படி எடுத்தேன்? லூசி தான். தீபக் அமுச்சு விட்டீங்க. நீங்க ஏன் வெளியில